ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தஞ்சை நேச்சுரல்ஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த சம்மரை பீட் பண்ணுறதுக்காக ஆல்மண்ட் கம்மும் சப்ஜா சீட்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்கக்கிட்ட நாட்டு சர்க்கரையும் நல்லாயிருக்கும் எங்ககிட்ட அப்படின்னு சொன்னதுனால அதையும் சேர்த்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்துருச்சு. அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா அவங்க வெப்சைட்டை லாகின் பண்ணி நீங்கள் வேணுங்கிறத பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க கைஸ். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனல் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். தேங்க்யூ.